எல்னினோ மற்றும் லானினோ காலநிலை மாற்றங்களால் ஏற்படக்கூடிய பாரிய அச்சுறுத்தல்கள் குறித்து நாடாளுமன்றத்தின் காலநிலை மாற்றம் தொடர்பான ஒன்றியத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரிக்கை விடுத்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச அமைப்புகளின் கணிப்பின்படி சூப்பர் எல்னினோ உருவாவதற்கு 63% சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. இதனால் கடுமையான வறட்சி அல்லது அதிக மழைப்பொழிவு என விபரீதமான காலநிலை மாற்றங்களை நாடு எதிர்கொள்ள நேரிடும். இது விவசாயம், குடிநீர் விநியோகம், மின் உற்பத்தி மற்றும் வனவிலங்கு மனித மோதல்கள் போன்ற சிக்கல்களை தீவிரப்படுத்தும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த சவால்களை எதிர்கொள்ள அரச கொள்கைகளுடன் இணைந்த பிரத்யேகமான ஜனாதிபதி செயலணி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றும், இது தொடர்பில் பொதுமக்களிடையே போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். හැම තැනකම එල්නීනෝ ලානීනා ගැන ලොකුට කතා වෙනවා. ඇත්ත වශයෙන්ම අපි සතුටු වෙනවා, ඒ වගේම ආඩම්බර වෙනවා. අපේ සම සභාපති මහාචාර්ය අබේ වික්‍රම මැතිතුමත් මමත් ඒ වගේම මේ සංසදයට සම්බන්ධ සියලුම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුනුත් ඒ වගේම නිලධාරී මහත් මහත්මීන් වන ඔබත් සිවිල් පුරවැසියනුත් අපි හැමෝම මේ සංසදයට සහභාගී වෙලා අප්‍රේල් 7 වෙනිදා තමයි අපි මේ එල් නීනෝ තත්ත්වයේ බලපෑම පිළිබඳව පළමුවෙන්ම ඒ විවිධ රාජ්‍ය ආයතන විවිධ විශේෂඥයින් කැඳවලා මේ කාරණාව පිළිබඳව සාකච්ඡා කරේ. உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆயுள் மீடியாவை ஃபாலோ செய்யுங்கள்.